ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓமப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பில் 1½ கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அது நல்லா சலிச்சுக்கோங்க. அப்புறம் அதே அதே கப்பில் 1/2 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், அப்புறம் 1 மணி நேரம் ஊற வச்ச 1½ ஸ்பூன் ஓமத்தை அரைச்சி அந்த தண்ணியை அதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சி மாவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்புறம் துப்பாக்கி மாடல் தாங்க நான் வச்சுருக்கேன். அதில் மாவை போட்டு எண்ணெய் சூடானோடனே அதில் புழிஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு இப்படி கொதிக்குது பாருங்கள் எண்ணெய். அது நல்லா அடங்கினோடனே இந்த மாதிரி நேரத்தில் எடுத்திங்கன்னா நல்லா வெந்து அழகான கலரில் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவையான ஓமப்பொடி உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஈஸியான ப்ராசஸ்ங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.